வணக்கம் சகோஸ். இங்கே பாருங்கள், நம்ம அன்னாட யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரிட்ஜு, நல்லா ஓடிட்டு இருந்த ஃப்ரிட்ஜு தான். திடீர்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு. நல்லா ஓடிட்டு இருந்தது, இப்போ என்ன ஆச்சுன்னா ஓடலை. எல்லா ஃப்ரிட்ஜை கழிட்டு வந்து நடு ஹாலில் வச்சுட்டேன். என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே வந்து பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் என்ன நினச்சேன், சரி ஃப்ரிட்ஜு ஓடலையே அப்படின்ட்டு தெர்மோஸ்டட்டு தான் போயிருக்கோம் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் கழட்டி உருவிட்டேன். எல்லாம் உருவினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு தெர்மோஸ்டாட்டு நல்லா இருக்கேன்ட்டு. அப்புறம் அதையும் பார்த்துட்டு சப்ளை வருது, எல்லாமே வரல, கம்ப்ரஸர் ஆன் ஆகலை. அப்புறம் சந்தேகத்தில் பின்னாடி எல்லா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ்லேயும் வர பெரிய பிரச்சனை தான். உடனே மெக்கானிக் யாரையும் கூப்பிடாதீங்க, சொல்லித்தர பார்த்துக்கோங்க. எல்லாம் பிரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்லேருந்து காட்ட முடியல, ஆனால் நான் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன். கம்ப்ரஸர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர் இருக்கும். இந்த கவர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த கம்ப்ரஸரில் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மேலே ஃபால்ட் ஆச்சுன்னா நீங்கள் போயிட்டு வெளியில் யாரை வேணால் மெக்கானிக்கை பார்த்து கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணுங்க. கம்ப்ரஸர் போச்சு நம்மளால் பண்ண முடியாது, அதுக்கு ஆளை கூப்பிடணும். ஆனால் மேக்ஸிமம் போகிற ஃப்ரிட்ஜில் எதுவுமே கம்ப்ரஸர் போகாது சப்போஸ். அதுதான் முக்கியமான விஷயம். இதில் போனது என்னதுன்னா, இதில் உள்ள ரிலே இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கும் சென்டரில், இந்த இடத்துல வரும் இந்த ரிலே. கம்ப்ரஸர் மோட்டரு கீழே இந்த ரிலே அடி வாங்கிருச்சு. அதில் ஒரு கணக்கு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்களேன், இந்த சவுண்டு வருது பார்த்தீங்களா, சவுண்டு வரக்கூடாது. நான் அதுக்காக ஸ்பேருக்கு 1க்கு 2 வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். 70 ரூபா தான், ரொம்ப விலை கிடையாது, 70 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த ஹை வோல்டேஜ் வந்துச்சுன்னா தாங்கிறதுக்கு இதுக்கு சரியாக பேர் எனக்கு தெரியல, இது ஒரு கெப்பாசிட்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதிலாக வாங்கின டூப்ளேட் எப்படி வச்சு, ஆனால் அது ஒரிஜினல் போகல, அது நல்லா தான் இருக்குது. நான் நேற்று கூட பார்த்தேன். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆன் ஆகாது, ஆனால் கம்ப்ரஸர் மட்டும் ஆன் ஆகும். ஆன் ஆகிற சவுண்ட் இருக்குது, ஃபுல்லாக கூலிங் வராது, எதுவுமே வராது. ஆனால் இது மட்டும் ஹீட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா லோடு பற்றி அவுட்புட்டு கொடுக்கலன்னு அர்த்தம். அந்த அவுட்புட்டுக்காக தான் நம்ம ரிலே மாற்றுறது. இப்போ மாற்றினதுக்கப்புறம் ப்ராப்ளம் கிளிக் ஆகிருச்சோ. அடுத்த வீடியோவில் நான் இது பண்ணி காட்டுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து எனக்கு முழுசாக காட்ட முடியல, இல்லை ஒரே வீடியோவாக நான் இதை கண்டினியூ பண்ணுறேன் 2 செக்மெண்ட்டாக. ஃப்ரிட்ஜு வாங்கி ஒரு 4.5 வருஷம் தான் ஆகுது. நான் எந்த ஒரு ஃப்ரிட்ஜ் இப்போ வாங்கினீங்கனாலும் 10 வருஷம் உங்களுக்கு கம்ப்ரஸருக்கு எக்காரணம் கூட போகாது. அதை நம்பிக்கை. நான் எல்லாத்தையும் பிரிச்சிட்டேன். இப்போ பிரித்ததுக்கு அடையாளம் என்ன பண்ணலாம், எல்லாமே நீட்டாக தொடச்சி பக்காவாக புது ஃப்ரிட்ஜ் மாதிரி ரெடி பண்ணிடுவோம். நம்ம வீட்டிலலாம் நகைப்பாலித்து தான், வேறு எதுவும் கிடையாது. ஃப்ரிட்ஜுக்கு இது மட்டும்தான் ரொம்ப கிடக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சகோ. இப்போது பிரித்து வச்சுருக்கேன், முழுசாக காட்ட முடியாது. பண்ணதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஆன் ஆகிறது. ஆனால் ஃப்ரிட்ஜ் ஆல்ரெடி எப்படி ப்ராப்ளம்னா ஆஃப் ஆகி தான் கிடந்துச்சு, ஆனில் தான் இருக்குது, நல்லா ஓடிட்டு இருந்த ஃப்ரிட்ஜு. எடுத்து பார்த்தா திடீர்னு கூலிங் எல்லாம் வெதுன்னு ஆயிடுச்சு. ஜாமான் உள்ளது நான் என்னடான்ட்டு பார்த்தா, நான் ஏதோ ஸ்டெப்லைசர் போச்சுன்ட்டு அதை பார்த்தேன். அப்புறம் தெர்மோஸ்டாட் தான் போயிருக்குமான்னு அதையும் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா சின்னோண்டு ரிலே பண்ண வேலை நம்மளை எவ்வளோவையும் பிரிக்க வச்சிருச்சு. பிரித்ததுக்கு வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன மாற்றிருக்கேன்ட்டு. போன வீட்டில் சொன்னேன் இல்லையா, அதுக்கு நான் இதில் வந்து டச் பண்ணிடுறேன். இந்த ரிலே தான் போயிருந்தது. சவுண்டை பார்த்தீங்களா, இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா மற்ற தெரியாதவங்க தெரிஞ்சுக்கவே ஈஸியான மெத்தடு தான். நான் இது தெரியாமல் தான் உள்ளே எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டு அங்கே போயிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் ஒன்றும் ஆகலை, ரிலே போயிடுச்சு. ரிலே மாற்றியாச்சு. வெறும் 70 ரூபா தான். தெரியாதவங்க என்ன பண்ணி ஃப்ரிட்ஜு போலி அப்படி ஓரம் கட்டுறவங்க சில பேர் வசதியாக உள்ளவங்க உடனே அடுத்த ஃப்ரிட்ஜு மாற்ற போவீங்க. அப்படி இல்லையா டெக்னீஷியனை கூப்பிட்டு பார்க்கலாம். சில பேருக்கு வரும், வயிற்றுக்கு வந்துட்டு போனாங்களே அவங்க சர்வீஸ் சார்ஜு குறைஞ்சபட்சம் இன்றைக்குள்ள விலைவாசிக்கு 200 ரூபா கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இந்த ரிலேவோட விலையே வெறும் 70 ரூபா தான். எங்கே ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்பேர் இருந்துச்சுன்னா போய் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை போட்டு வச்சிடணும். ஏன்னா இந்த கவர் எதுக்காக போடுறோம்னா, என்ன தான் நம்ம கவர் போட்டு வச்சாலும் தண்ணி உள்ளே போக தான் செய்யும். ஏன்னா நம்ம அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் நச்சு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும். அப்படி இல்லையா 15 நாளைக்கு ஒரு வாட்டி நச்சு க்ளீன் பண்ணுங்க. இந்த இடத்துல தான் நம்ம கலெக்டிங் பாக்ஸு, அந்த ஐஸ்கடி ஓவர் ஆகிடுச்சுன்னா அந்த பட்டன் அமுக்கி விட்டுருவோம், தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். கரெக்டாக அந்த கம்ப்ரஸர் மேலே தான் அந்த வயிட்டு உட்காரும். இது ஓவர்லோட் ஆகி அது வலிஞ்சு, இந்த கம்ப்ரஸர் வலிஞ்சு ஒன்றும் ஆகாது. அந்த தண்ணி வலிஞ்சு சுட்ட சில சமயம் அந்த ரிலேவை பாதிக்கும். அதனால் வர பிரச்சனை தான் இது. இப்போ நம்ம சரி பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் கழட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் சொல்லும் போது ஆன் பண்ணுவாங்க. இப்போ லைனாக பாருங்கள். இப்போ எல்லாம் கழட்டி வச்சுருக்கேன், ஆன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா,
இதில் பெரிய விஷயம் என்ன, இத்தனை நாள் இந்த லைட்டு எரியாது. இப்போ எல்லாத்தையும் பிரிக்க உள்ள லைட்டில் வந்து என்ன ஆயிருந்துச்சுன்னா, இந்த மாப்பு இருக்கு இல்லையா மேலே உள்ள கவர், இது ஃபுல்லாக ரஸ்ட்டு பிடிச்சிருச்சு. அது எப்படி தண்ணி போட்டு அந்த இதில் தண்ணி ரஸ்ட் ஃபார்ம் ஆனால் கனெக்டிவிட்டி கிடைக்கல. இதுக்கு என்ன பண்ண, WD-40 ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி அடித்து உள்ள உரட்டி பல்லுலக்கிற ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா பெரும் சுத்தமாக போய் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பழைய ஃப்ரிட்ஜ் 5 வருஷம் ஆக போது, இந்த புது ஃப்ரிட்ஜ் மாதிரி நம்ம கொண்டு வரேன் பாருங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே சார், ஃப்ரிட்ஜ் 100% ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கம்ப்ரஸர் சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ பாரு, கம்ப்ரஸர் ஓடு மேலே கூலிங் வர ஆரம்பிச்சிருங்க. இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஷாக் அடிக்காது. சில சமயம் எர்த்து அடிக்கிட்டு பயத்தில் நம்ம தொட மாட்டோம். இந்த இடத்த தொட்டு பார்க்கலாம், கூலிங் வர ஆரம்பிச்சிடும். நான் இன்னும் கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதான் சாகு, எல்லாம் ரெடி பண்ணி ஸ்விட்சை போட்டாச்சு, செக் பண்ணி பார்த்தாச்சு, பக்காவாக இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஆனால் இப்போ என்ன ஒரு இதுனா, ஃப்ரிட்ஜு பக்காவாக இருக்குது. அதே மாதிரி ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணி பக்காவாக இருந்துச்சு. இதுலேயே ஆஃப் பண்ணிக்கிறோம் இல்லை, இதை பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். அந்த அளவுக்கு இது ஆயிடுச்சு. தெர்மோஸ்டாட்டி சரி பண்ணியாச்சு. நிறைய பேர் தெரியாமல் சுற்றிடுவீங்க. நிறைய பேர் தெர்மோஸ்டாட் என்ன பண்ணுவீங்க, ஜம்முன்னு சுற்றிடுவீங்க. நானே இந்த ஃப்ரிட்ஜ் முன்னாடி சுற்றுறதுல அப்படியே ரேஸ் ஆகி சுற்றி அந்த ஸ்ப்ரிங்கு போய் வெளியில் அவுட் ஆயிடுச்சு. இப்போ எதுக்கோ ஒன்று பிரித்ததுக்கு எப்படி வாங்கினப்போ இருந்துச்சோ அதே மாதிரி கண்டிஷன் வந்துருச்சு. போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, 2 நிமிஷம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், கூலிங் ஏறிடுச்சு. அதே மாதிரி இந்த பட்டன் அமுக்குனா அந்த லைட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. போசகோ மிஷின் சக்ஸஸ். கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிருச்சு. 250 ரூபா மொத்த செலவு, அவ்வளோதான். லேபர் சார்ஜ் ஃப்ரீ, நம்மளே செஞ்சுக்கிறனால. அது மாதிரி எல்லாம் சின்ன சின்ன வேலையை கற்று வச்சுக்கோங்க. எல்லாமே சொல்கிறேன், இது மாதிரி இன்னும் ஹோம் தியேட்டர் சரி பண்ண சொல்லித்தரேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்துக்கிட்டு இருக்க வரைக்கும். அதே மாதிரி ஸ்டெப்லைசரு, போர்டு, கேமரா, மைக்கு, அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா சரி பண்ணி நானே பண்ணிடுவேன். எங்கேயும் போக மாட்டேன். அப்பப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி பின்னாடி தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம் சகோ. இதே மாதிரி நீங்களும் உங்கள் தான் சரி பண்ணுங்கள். சிம்பிள்ஸ் எல்லாம் நீங்களே முடிச்சுக்கலாம். அதிகபட்சம் ஓப்பனாக சொன்னால் 70 ரூபா ஜாமான் தான். நான் ஸ்பேர் வாங்கிட்டு வந்தனால 250 ரூபான்னு சொன்னேன். இன்னொரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கிடக்கு, அதுக்கும் எதுவும் ஆச்சுன்னா பின்னாடி யூஸ் ஆகுன்னு வாங்கி வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். அதனால் 70 ரூபாவில் வேலை முடிஞ்சு. என்ன நம்ம கையாலே சரி பண்ணுங்கிற சந்தோஷம், அவ்வளோதான், போதும். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம் சகோ. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சின்ன முயற்சி.